கஞ்சனூரில் தேவசர்மா என்ற அந்தணன் ஒருவர் இருந்தார். அவர் ஒருமுறை வைக்கோல் கட்டுகளை அறியாமலும் தெரியாமலும் ஒரு பசுங்கன்றின் மீது போட்டுவிட அக்கன்று துடிதுடித்து இறந்து போனது. அந்த கன்று சிறந்த பக்திமானான ஹரதத்தர் என்பவருக்கு சொந்தமானது. பசுங்கன்றை கொன்றதால் அவனை மகாபாவி என்று பலரும் ஒதுக்கினார்கள். இந்த நிலையில் நடந்த விபரீதத்தை எடுத்து கூறுவதற்காக பசுங்கன்றின் உரிமையாளரான ஹரதத்தரின் வீட்டிற்கு சென்றார் தேவசர்மா. அங்கு வீட்டுக்குள் நுழைந்தபோது வாசல்படி தலையில் இடித்தது. சிவசிவா என்று கத்தினான். குரல் கேட்டு வெளியே வந்த ஹரதத்தர் தேவசர்மா பற்றியும் அவர் வந்த நோக்கம் பற்றியும் அறிந்து கொண்டார். பின்னர், நீ சிவ என்று சொன்னதுமே பசுவை கொன்ற உன்னுடைய பாவம் நீங்கிவிட்டது. இரண்டாவதாக சிவா என்று கூறியதற்காக உனக்கு கைலாய பதவியும் கிடைக்கப் போகிறது என்று தேவசர்மாவுக்கு ஆறுதல் கூறினார். ஆனாலும் ஊர் மக்கள் பலரும் தேவசர்மாவை மனதார மன்னிக்கவே இல்லை. ஊரை விட்டு விலக்கியே வைத்திருந்தார்கள். ஒரு நாள் ஹரதத்தர் கஞ்சனூரில் உள்ள அந்தணர்கள் அனைவரையும் அங்குள்ள ஈசன் கோயிலில் எழுந்தறியுள்ள அக்ரீஸ்வர ஆலயத்திற்கு வருமாறு அழைப்பு விடுத்தார். அதன்படியே ஊர் மக்கள் அனைவரும் ஆலயத்தில் கூடியிருந்தனர். அப்போது ஹரதத்தர் தேவசர்மாவிடம் ஒரு புல்கட்டை கொடுத்து, நீ சிவசிவா என்று சொன்னதுமே உன்னுடைய பசுவை கொன்ற பாவம் நீங்கிவிட்டதாக நான் கூறினேன். ஆனால் அதை ஊர் மக்கள் யாருமே நம்பவில்லை. எனவே நீ இங்குள்ள கல்நந்திக்கு இந்த புல்லை கொடு. அதை சாப்பிட்டால் உன்னுடைய பாவம் நீங்கிவிட்டதாக இங்கிருப்பவர்கள் உணரட்டும் என்றார் ஹரதத்தர். அதை கேட்டு கூடியிருந்த மக்கள் அனைவருமே எள்ளி நகையாடினார்கள். கல்நந்தி எப்படி புல் சாப்பிடும் என்பதால் வந்த நகைப்பு அது. ஆனால் ஹரதத்தரோ இறைவன் மீதான நம்பிக்கையில், இறைவா, உன்னுடைய நாமத்தை ஒருமுறை சொன்னாலே பசுங்கன்றை கொன்ற பாவம் நீங்கிவிடும் என்று நான் சொன்னது உண்மையானால் கல்நந்தியை புல் சாப்பிட்டு மெய்ப்பிக்க செய்ய வேண்டும் என்று மனமுருக வேண்டினார். என்ன ஆச்சரியம்! தேவசர்மா கொடுத்த புல்லை அந்த கல்நந்தி சாப்பிட்டது. அங்கிருந்த அனைவரும் சிவநாமத்தின் உயர்வையும் பக்திக்கு கிடைக்கும் பலனையும் கண்டு இறைவனை மனதார வழிபட்டனர். இந்த கல்நந்தி கஞ்சனூர் அக்ரீஸ்வரர் ஆலயத்தில் இருக்கிறது. திருவாரூர் டு கும்பகோணம் சாலையில் 45 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது கஞ்சனூர். என்றும் சிவமயமே. சிவ சிவ.